Welcome to Priya's Authentic Indian Food. Subscribe my channel for more videos. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Baby Potato Tornado. Baby Potato Spring Chips அப்படின்னு சொல்கிற ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்நாக்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வெரி டேஸ்டி, கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம ஸ்ப்ரிங் மாதிரி கட் பண்ண போகிறோம் ஸ்கூவர்ஸில் வச்சு. அது எப்படிங்கிறத நான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். ரொம்ப பொறுமையாக நிதானமாக பண்ணணும், ஓகேவா? இப்போ நம்ம பேபி பொட்டேட்டோஸ் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். என்னோடய பொட்டேட்டோஸ் கொஞ்சம் குட்டியாக இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் பெரிய பொட்டேட்டோஸ் கிடச்சாலும் அதே வாங்கிக்கோங்க, ஓகே? இப்போ நம்ம ஸ்கூவர்ஸ் எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு அதை பொட்டேட்டோவை அந்த ஸ்கூவர்ஸ்குள்ளே இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒரு ஷார்ப் நைஃப் எடுத்துக்கோங்க. அதை வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி கட் பண்ணுங்கள். ரோல் அண்ட் கட் மெத்தடில் ஒரு கட் இது டிஸ்கண்டினியூ ஆகக்கூடாது. நம்ம கண்டினியூஸாக கட் பண்ணணும். அந்த மாதிரி பார்த்துக்கணும். டிஸ்கண்டினியூ ஆச்சுன்னா அந்த ஸ்ப்ரிங் மாதிரி ஷேப் நம்மளுக்கு கிடைக்காது. அந்த ஸ்ப்ரிங் மாதிரி ஷேப் தான் சிப்ஸ் சொல்கிறாங்கல்ல. ஸோ நீங்கள் கட் அண்ட் ரோல் மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரொம்ப தின்னாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம ஃப்ரை ஆகும்போது கிறிஸ்பியாக இருக்கும். இன்னொன்று ஃப்ரை ஆகும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிங் ஆகும், சுருங்கிடும். ஸோ இதை பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இன்னும் நான் கட் பண்ணியிருக்கிறது எப்படின்னு நான் காமிக்கிறேன். இது நான் ஸ்பீட் மோடில் போட்டிருக்கேன். பட் ரொம்ப டைம் ஆகும். கொஞ்சம் மெதுவாக நிதானமாக பண்ணுங்கள். ஒன்ஸ் நம்ம பழகிட்டோம் அப்படின்னா ஸ்பீடப்பாக பண்ணிடலாம். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறதா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல் ஃபார் மோர் வீடியோஸ். இந்த மாதிரி அப்படியே ரவுண்ட் பண்ணிகிட்டே அப்படியே கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸ்கின் ரிமூவ் பண்ணாதீங்க, அப்போ தான் நல்லா இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக கையை வச்சு புல் பண்ணுங்கள். அந்த பொட்டேட்டோவை அப்படியே லைட்டாக இழுத்து இது பண்ணிங்கன்னா நல்லா ஸ்ப்ரிங் மாதிரி ஷேப் கிடச்சிடும் நம்மளுக்கு. இந்த மாதிரி தான் ஒன்றையும் பண்ணிக்கணும். இந்த மாதிரி உங்கள்கிட்ட இருக்க எல்லா பொட்டேட்டோவையும் பண்ணிக்கோங்க. டிஸ்கனெக்ட் ஆகக்கூடாது, கண்டினியூஸாக இருக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்க்கலாம் என்ன பண்ணலான்னு. கிறிஸ்பியாக பொட்டேட்டோ வரதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பவுல் எடுத்துக்கிறோம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் மைதா, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கணும். 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இது நான் கொஞ்சம் நிறைய பண்ணதுனால கொஞ்சம் நிறைய குவான்டிட்டி சேர்த்துருக்கேன். இல்லைனா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. டேபிள் ஸ்பூனாக டீஸ்பூனாக மாற்றிக்கோங்க. கம்மியாக பண்ணுறீங்கன்னா, இல்லை அதிகமாக பண்ணுறீங்கன்னா இதோட இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இதில் கலர் வரதுக்காக நான் காஷ்மீரி ரெட் சில்லி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதே யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் நார்மல் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜீரகப்பொடி வாசனைக்காக, சாட் மசாலா, அதுவும் ஒரு சூப்பர் ஸ்மெல் கிடைக்கும்ல, அதுக்காக. உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கிறோம் அதில். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வாட்டர் ஆட் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் வாட்டர் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் ரன்னியாக இருக்கட்டும். அப்போ தான் நம்ம இந்த பொட்டேட்டோ ரோல் மேலே அதை ஊற்றி கிறிஸ்பியாக்க முடியும். ஸோ ரொம்ப கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் வாட்டரியாக இருக்கட்டும். இந்த பார்த்திங்களா, இந்த மாதிரி கலக்கி வச்சுட்டேன். கலர் கூட இந்த மாதிரி தான் இருக்குது, காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் போடுறதுனால. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கணும், அதே மாதிரி கோட்டிங் கொடுங்க மேலே. அதை எடுத்து அப்படியே நம்ம பொட்டேட்டோ மேலே லைட்டாக அப்படியே அப்ளை பண்ணுற மாதிரி, கோட்டிங் கொடுக்குற மாதிரி கோட்டிங் கொடுத்துடணும். ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னதாக இருந்தது, உங்களுக்கு பவுல் பெருசாக இருக்குன்னா நீங்கள் அதுக்குள்ளே டிப் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா அந்த எல்லா உருளைக்கிழங்கோட எல்லா சைட்லேயும் நம்மளுக்கு பட்டுக்கணும். அதுதான் முக்கியம். அப்போ தான் எல்லா பக்கமும் கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கிறோம். இந்த கேப்பில் நல்லா ஆயிலை சுட வச்சுக்கோங்க கடாயில். என்னோடய கடாய் கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால நான் அப்படியே ஸ்கூவர்ஸோடு போட்டுட்டேன். உங்களோடது பத்தலைன்னா கொஞ்சம் ஸ்கூவர்ஸ் கட் பண்ணிடுங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். ரொம்ப மீடியமில் வைக்காதீங்க, மீடியம் டு ஹையாகவே வச்சுக்கோங்க. அந்த மாதிரி மாற்றி நல்ல டீப் ஃப்ரையில் பொரிஞ்சு ஆகுது. பார்த்தீங்களா, கலர் சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்ல ப்ரௌனிஷ் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் ஆயிரும்.
பாருங்கள், நல்ல ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. சூப்பரான இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கவே அழகாக இருக்குல்ல, சாப்பிடும் போல் இருக்குல்ல. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் மேலே சும்மா கார்னிஷிங்காக நான் கொஞ்சம் சால்ட்டும் ஒரு சில்லி பவுடரும் மிக்ஸ் பண்ணி அதை அப்படியே லைட்டாக தூவி விட்டுருக்கேன். சாப்பிடும் போது நல்லாயிருக்குங்கிறதுக்காக நீங்கள் சாஸோட அட்டகாசமான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.